நாங்க பைக் எடுத்து ரைட் அடிப்போம், ரைடுல ரைட் கையில வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோல் கொடுப்போம், தொல்ல வந்தா லேட் பார்ட்டில முடிப்போம், பாடுவனா போடுவனா வெயிட் ஆஃப் ஃபைட் ஒன் பஞ்சில கெளிப்போம், ஆடுவனா ஓடுவனா அட்டில டைட் கானா வைப்ல மறந்துப்போம், வைப்ல மறந்துப்போம். எங்க ஸ்பீச் கேட்க அர்த்தத்துல இருந்து மார்ஸ் வரைக்கும் வெயிட்டிங் தல மேல பறக்கும் ஆறு பிளேன் ஆறுல போட்டு ஸ்கேட்டிங் கர் மாரில இருந்து மார்வல் இருக்கு நாங்க கொடுக்க ரேட்டிங் இப்ப டெய்லி போடுற வீடியோ தான் இன்டர்நெட் டிபேட்டிங்